அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு கம்போடியாண்ட தலைநகரமான புனோம் பென் என்ற இடத்துல நிற்கிறேன். எதுக்காக பார்த்தீங்கன்னா பைக் ரெண்ட் எடுக்கிறதுக்காக தான் வந்திருக்கிறேன். உண்மையிலுமே நிறைய கடையில் இருந்தாலுமே நான் என்ன கடையை செலக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விக்டரி மோட்டார் பைக்கல் ரெண்ட் அண்ட் ரிப்பேரிங் ஒரு கடை ஒன்று இருக்குது. அந்த கடைக்கு தான் வந்திருக்கிறேன். பாப்போம் அங்கே போய் என்னென்ன பாலிசி இருக்குது, என்ன மாதிரி விலையில் இருக்குன்றதை நாங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதுதான் பாருங்கள் நான் சொன்ன கடை. இந்த கடைக்கு தான் வந்திருக்கிறேன். இதில் பாருங்கள் எவ்வளோ பைக்கெல்லாம் நிற்குதுண்டு. இப்போ உள்ளே போய் விசாரிப்போம் என்ன மாதிரி பைக்குன்ற ரெண்டு. ஹலோ. இப்போ இதில் பாருங்கள் 4 பைக் நிற்குது. இது வந்து எவ்வளோ டாலர் சொல்லிடலாம் மட்டும் பார்த்தீங்களாண்டா $12 சொல்லிடலாம். அதே மாதிரி இது வந்து $15 சொல்லிடலாம். இந்த பைக் வந்து அதோட அந்த பைக் வந்து $25. அங்கால நிற்கிறது வந்து $30 சொல்லிடலாம். அதோட இங்கே பாருங்கள் இந்த பைக் எல்லாம் இருக்குது. இதுகளையும் நாங்கள் கெடுத்து தெரிஞ்சு கொள்வோம். ஹவு மச்? $8. இது 7, அது $8. திஸ் ஒன் 10-12. அதாவது ஒரு நாளைக்கு இது வந்து $10, அது வந்து $12. ஆனால் இந்த பைக் எடுத்த அப்படின்னா நல்லா தான் இருக்கும் பாருங்கள். இப்போ இதுலேயும் சரி, அதே மாதிரி பக்கத்துலேயும் பைக் ரெண்டல் ஷாப் இருக்குது. அதோட இந்த கடையில் பாருங்கள் பைக் ரிப்பேரிங் எல்லாமே செய்து கொடுக்குறோம் அதுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ உள்ளுக்குள்ளே ஏதோ ஒன்று காட்டுற அந்த பைக் போல் இருக்குது. How much this one? 25. 250 cc. ஆனால் பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. $25 10 நாளுண்டாலே அங்கால போயிருது. $150. 25. $15. ஓகே, அது நல்லா இருக்குது. I need 10 days maybe 15 days need bike. ஏன் 10 நாள்ண்டு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா 15 நாளுண்டா சில வேலை 12 நாளெல்லாம் ரைடு முடியுதுண்டா அவைகள் காசு திருப்பி தர மாட்டோம். 10 நாளை கொடுத்துட்டு திருப்பி நாங்கள் yeah sure but how I can take the rooms? You give the bill? You booking the hotel, you can use the passport copy. Yeah, okay. Yeah. அதாவது இப்போ கேட்டேன் நான் இவைகள் வந்து ஒரிஜினல் பாஸ்போர்ட்டை தந்துட்டு போகணும் அப்படின்னா அதுக்கு பதிலாக ஒரு ரிசீட்டோடு தெரியணும், கொப்பியோடு தெரியணும், அதை காட்டி எடுக்கலாம். கிட்டத்தட்ட லாவோஸில் இருந்த முறை தான். அதோட இப்போ இதில் வந்து இந்த பைக்கை பார்த்தோன்னா இதில் பாருங்கள் லைட் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு இந்த பைக்குக்கு. இது $17 தெரியணும் அப்படின்னு சொல்லிடலாம். பார்க்கவே இவ்வளோ பெரிய பைக்காக இருக்குது பாருங்கள். இதில் பாருங்கள் அவன் கடையை பற்றி என்னென்ன டீட்டெயில்ஸ், அதாவது 70% காசு கொடுக்கணும் பாஸ்போர்ட்டில் அடிக்காத பைக்குன்னு, அப்படி இல்லாட்டி ஒரிஜினல் பாஸ்போர்ட்டை கொடுக்கணும். அப்படி மற்றது 8 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் கடை, அப்படி நிறைய விஷயங்களை போட்டிருக்கணும். இப்போ நான் இந்த பைக் ஒருக்கா ஓடி பார்க்க போகிறேன். ஆனால் லாஸ்ட்டில் ஓடின பைக்கை விட கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஓகே, பிரேக் ஓகே ஓகே. ஆனால் பின்னால் பயங்கரமாக சத்தம் கேட்குது. அது ஏன்னு தான் தெரியலை. பவர் வேறு லெவல். 250 cc. நான் பிரேக் நிற்காத போல இருக்கு. நோ பிரேக் ஷூ செக் ஓகே. அதோட இன்னைக்கு இந்த ஆமை போட்டு தான் சத்தம் கேட்டிருக்கோம் நினைக்கிறேன். சத்தம் கேட்குது. இந்த பைக் தான் பாருங்க. இதில் பாருங்க இந்த பைக்கு ஹேண்டில் பிரச்சனை எதுவும் இருக்குமோ வச்சு நிறுத்துறாங்களே. இதில் பாருங்கள் ஒரு ரிசீட் ஒன்று எழுதி நாங்கள் சைன் வைக்கணும். எங்களோட அட்ரஸ் மற்றது எங்கேருந்து வந்திருக்கிற மற்றது பாஸ்போர்ட் நம்பர் எல்லாமே எழுதணும். இது எல்லாத்தையுமே நீங்கள் கவனத்தில் வச்சுருந்தீங்கன்னா நல்லா. இப்போ இதில் பாருங்கள் ஃபோன் ஹோல்டர் வளமை மாதிரியே கொடுத்துருக்கு. இதில் பாருங்கள் அப்படியே கண்ணுக்கு முன்னாலேயே ஒயிலெல்லாம் மாற்றினோம். நல்ல விஷயம். இது எல்லாத்தையுமே நீங்கள் சில இடங்களில் செய்து வச்சுருப்போம், சில இடங்களில் கேட்டுருங்க செய்திருந்தாலுமே இதெல்லாம் செக் பண்ணிட்டீங்களா அப்படின்னு. அதோட இந்த பைக்கை வந்து இப்போ 10 நாள்ன்றதால $1 குறைஞ்சி தந்திருக்கணும். அதாவது $14 ஒரு நாளைக்கு படி எடுக்கிறோம். மொத்தமாக நாங்கள் காசை கொடுக்கணும் $140. ஆனால் எனக்கு 15 நாளுக்கு மேலே தேவைப்படலாம்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்ப்போம் என்ன நடக்குன்னு. ஏன்னா கூட காசை கொடுத்துட்டோம்னா வேண்டவே இல்லாது. இப்போ முன்கூட்டியே நான் இந்த டேங்கோட கெப்பாசிட்டி எவ்வளோ வந்து கேட்டுட்டேன். 7 லிட்டர் டேங்க் ஃபுல் டேங்க் ஆகும்ன்ட்டு சொல்லியிருக்கணும். இப்போ பைக் ரெண்டுக்கு எடுத்துகிட்டு வெளிக்கிட்டேன். இப்போ இதிலேருந்து எங்கே போய் கொண்டு இருக்கேன்டா பாஸ்போர்ட்டை விட்டுட்டு வந்துட்டேன். அதனால் வேறு எடுத்து கொடுக்கணும்.
நிறைய விஷயங்கள் சொல்லி அனுப்பினவேல். கண்ட இடத்துலையும் பைக்கை விடாதுங்க. அதே மாதிரி ஒரு இடத்துல விடுறீங்களாண்டா டிக்கெட் வேண்டிட்டு போகிறீங்களாண்டா பிரச்சனை இல்லை போங்க. அதே மாதிரி மற்ற இடங்களில் வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா கட்டாயம் லாக் பண்ணிட்டு தான் விடணும் அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஓ, இந்த இடது பக்கம் எல்லாமே யோசிக்கணும். ஆனால் பவர் சொல்ல வார்த்தை இல்லை, நல்லா இருக்குது. இந்த மைக்கை ஒருக்கா செக் பண்ணணும். என்னடா கொஞ்சம் மதற மாதிரி இருக்குது சிக்னல். ஓ, திரும்ப 2 அஞ்சால் வந்துடுவோம். எல்லாம் ஒன் வே போல் இருக்குது, அதால் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயத்த மறந்துட்டேன், லொக் வேண்டாம் மறந்துட்டேன். அதால் திருப்பி அந்த கடைக்கு போகணும். உண்மையிலுமே இந்த பைக் வந்து பயங்கர பவராக இருக்குது. 280 cc தானே. அப்படி வச்சுட்டு இழுக்கு எல்லாம் சும்மா அப்படி போகுது. எங்களோட வெப்சைட் கூட இந்த அளவுக்கு இழுக்கு மாட்டு தெரியலை. பரவாயில்ல, கொஞ்சம் என்ஜாய் பண்ணலாம். ஆனால் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா பிரேக் தான் கொஞ்சம் சந்தேகமாகவே இருக்குது. அவள் பிரேக் ஷூ எல்லாம் மாற்றி தான் தந்தவேல். இந்த ஆளும் இந்த பிரேக் இப்படி தான் பிடிக்கும் போல் இருக்குது. இவர்கிட்ட போய் பாஸ்போர்ட் எடுத்து கொடுத்துட்டு அப்படியே சும்மா கூகுள் மேப்பை போட்டு இந்த இருக்கிற கட்டடங்கள் எல்லாத்தையுமே சுற்றி பார்ப்போம். இந்த பைக்கில் அந்த ஆட்டோவில் வந்ததால் பெருசாக காட்டியிருக்க மாட்டேன். இதெல்லாம் முதல் தடவை வரைக்கும் கொஞ்சம் பிரம்மாண்டமாக இருக்கிற மாதிரி, அதாவது விசித்திரமாக இருந்தது. ஆனால் இப்போ ஓகே, எல்லாமே பழகிட்டு திருப்பி இதாலே தெரியறதால ஐயோ இந்த ரோட்டுகளெல்லாம் மாறுறது கொஞ்சம் பழகத்தான் போன போல் இருக்குந்தால. இப்போ இந்த பைக் ரெண்டர் ஷாப் வந்து நான் நிற்கிறேன் அந்த நாங்கோல் வில்லேஜ் என்ற ஒரு ஹோட்டலில் தான் நிற்கிறேன். அது கொஞ்சம் ஜெனுவனான ஹோட்டல். அந்த ஹோட்டலில் இவன் போர்ட் வச்சுருந்தேன். சரி, அதால் இஞ்சி 2க்கு எடுத்துருவோம் அப்படின்னு தான் எடுத்துனான். இங்கே சிக்னல் இருக்கும். ஏன்ட்டு பார்த்தீங்கன்னாட்டா பாஸ்வேர்டை கொடுக்குறோம், அதை வச்சு நாங்கள் விளையாடவே இல்லை. அதான் பிரச்சனை. எந்த அளவுக்கு நாங்கள் பாஸ்வேர்டை கொடுக்குறோமோ அதே மாதிரி நாங்கள் பைக்கையும் கவனமாக வச்சுக்கொள்ளணும். லொக்கு என்னட்ட தரையில், ஆனால் ஆமை போட்டு அந்த அந்த கால் வைக்கிற இடத்துக்கு கீழே போட்டிருக்கணும். அதை எப்படி லொக் பண்ணுறது கேட்டு தெரிஞ்சு கொள்ளணும். நானும் ஒவ்வொரு முறையும் இந்த கோப்ரோ இதை வேண்டி போட்டுறேன். ஆனால் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோப்ரோ 8 வந்து எடுத்துக்கொண்டு இருக்கும், அப்படியே ஸ்டக் ஆகி நின்று. ஓகே, ஃபோட்டோ அடிக்க வந்துட்டு எனக்கு தெரியல பாருங்க. இப்போ அந்த லொக்கேஷனுக்கு வந்துட்டேன். எப்படி லொக் பண்ணுறது கேட்டேன். இப்படி ஆமை போட்டு பூட்டுனா சரி போல இருக்குது. பரவாயில்ல, ஈஸியாக இருக்குது. ஓகே, இப்போ அங்கே பாஸ்போர்ட்டை எடுத்து கொடுத்துட்டு வெளிக்கிட்டேன். இப்போ இதில் இருந்து எங்கே போய் கொண்டு பார்த்தீங்கன்னாட்டா ரயில்வே ஸ்டேஷனை பார்ப்போம் மட்டும் தான் போய் கொண்டு இருக்கிறேன். அது ஒரு டெஸ்டினேஷனை தான் வச்சு போய் கொண்டு இருக்கிறேன். ஆனால் போகிற வழியில் இருக்கிற வித்தியாசமான விஷயங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் பார்ப்போம் இந்த கம்போடியா பொறுத்த மட்டும். ஆனால் என்ன ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னாட்டா விடிய ஒரு சம்பவம் நடந்தது. இதை சொல்லலாமா இல்லையான்றது எனக்கு தெரியல. டோமெண்ட்ரி ரூமில் தான் இருக்கிற மப்பைக்குள்ள ஒரு வெள்ளைக்காரி வர தனியாக இருந்தவா. சரி, அப்போ அங்கே வந்த ஒரு என்ன ஒரு வெள்ளைக்காரன், நீ இந்தியா இருக்கா அப்படியாண்ணா? அவன் சொன்னால் இங்கே தான் இருக்கிறேன் அப்படின்ட்டு போட்டு அவன் என்ன செய்தான்டா கொஞ்சம் கொஞ்சமாக கதைச்சு கொண்டிருந்தான். சரியா, கதைச்சு கொண்டிருக்கல ஷூவை பெட்டி காய்ச்சாங்களோ அதை பெட்டி காய்ச்சாங்க. கடைசி ஒரு கட்டத்தில் ஐயோ இப்போ கோன் அடிக்கிற பாருங்க, சிக்னல் இங்கே மேலே இருக்குது, அது எனக்கு பழக்கத்துக்கு வருதில்லை. என்ன நடந்தேன்டா ஷூவை பெட்டி காய்ச்சாங்க. அப்புறம் கொஞ்சம் இதால் சம்பவம் கிஸ் சொல்லக்கூடாது, அப்படி நடந்துச்சு. சரியா, நான் வெக்காண்டுங்கான மாதிரியே இருந்தேன். பிறகு நோன்னு சொல்ல விட்டுட்டு போயிட்டான். அப்போ அவள் சொன்ன விஷயம், நான் உன்னை கஷ்டப்படுத்திட்டேன், ஆனால் உனக்கு இந்த நாள் நல்ல நாளாக இருக்கும் அப்படின்ட்டு. என்னடா நடக்குது இங்கே அப்படின்ட்டு யோசித்தேன். கூடுதலாக அவன் பழக்கமுறை வந்து இப்படி தான் இருக்கும் போல இருக்குது. இங்கெல்லாம் சிக்னல் விழுந்துச்சுண்டா ஒரு 1.5 நிமிஷத்துக்கு மேலே வெயிட் பண்ணி தான் ஆகணும் இந்த டவுனில். இங்கெல்லாம் பாருங்க, நம்பர் பிளேட் எல்லாம் 1H மற்றது 1FU இருக்குது. பொனம் பென் 2 அடிச்சே இருக்குது. ஐயோ, இந்த கூகுள் மேப் வேறு அந்த ரவுண்டை போட்டு அடியால் கூட்டி கொண்டு போகுது. அதில் திருப்புறது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம் தான். கம்போடியா அப்புறம் நம்மள சாப்பாடு விஷயங்கள் எங்கேயாவது இருந்துட்டு தான் சோறே கிடைக்குது இந்த டவுனில். மற்ற இடங்களில் கூடுதலாக என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ், அதே மாதிரி அது என்னட்டே சொல்ல தெரியல, கூடுதலாக ரஜ்ஜியெல்லாம் அவிச்சு போட்டு தான் தின்னோம். இதில் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ பெரிய காரெல்லாம் அடிக்குதுன்னு. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ஏதோ 15-16 கட்டடங்கள் வந்து பெரிய பெரிய கட்டடங்கள் எல்லாம் இருக்குது அப்படின்ற ஒரு வீடியோவில் பார்த்தேன்னா. இதில் பாருங்க இருக்கிற கட்டடங்கள் எல்லாம் அப்படி தான் இருக்குது. போலீஸாக்கள் மறைப்பினம் அப்படின்னு சொன்னவே, அப்படி மறைச்சா தங்களுக்கு கோல் அடிக்கட்டாம். ஆனால் ஹெட்லைட்டை போடாதீங்க, அப்படி போட்டு எங்கேயாவது இப்படி பட்டுச்சுன்னா அதுக்கு தங்களுக்கு கோல் அடிக்க வேணான்ற மாதிரி தான் சொன்னவே. ஏன் அப்படின்றது தெரியல. நாங்கள் இலங்கையில் பார்க்காத ரூல்ஸ் அங்கே இருக்க போதுன்ட்டு தான் இந்த மைண்டுக்குள்ளே தோணினது. அதோட இந்த வலது பக்கத்தில் சைக்கிள் போகுது பாருங்கள். இந்த சைக்கிள்லேயும் நாங்கள் இந்த கம்போடியா டவுனை சுற்றி பார்க்கலாம். எங்களை வச்சு கொண்டு ஓடிவிடும் போல இருக்குது. வேறு ஃபாரினர்ஸ் தான் இங்கே. அப்படி என்ன இருக்குன்னு எல்லோரும் இங்கே என்ன தெரியல. பேசா எல்லாரையும் அடித்து ஸ்ரீலங்காவுக்கு ஓடுங்கன்ட்டு அனுப்பிவிட. அப்புறம் இதில் பாருங்கள் இந்த வலது பக்கத்தில் இந்த வாகனம்
அப்படியே ராஜா மாதிரி இருக்க வேண்டியதான். ஆனால் இப்படியான இதெல்லாம் எங்களோட இலங்கையில் எல்லாம் செய்யலாம் தெரியுமா. ஆனால் இதெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. இவ்வளோ விஷயங்கள் நாங்கள் இந்த நாட்டில் இருந்து அதாவது பழகி கொள்ள வேண்டிய விஷயங்கள். இந்த ஹேண்டில் வர நிமித்தினவேல் ஓகே, நீ கொஞ்சம் லாங் ட்ரிப் போடைக்கலாம் தெரியும் என்ன நிலைமைண்டு. ஆனால் இங்கே இருக்கிறாங்களெல்லாம் சிக்னல் விழுகிறதுக்கு முன்னுக்கு சரியாக ஒரு 2-3 செகண்டில் சரியாக தயாராகிடும். நினைக்கிறேன் இங்கே ஓடி ஓடி பழகிருக்கும் போல இருக்குது என்ன நிமிஷத்தில் விழுமண்டு. அப்பா இந்த கட்டடத்தை எல்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குண்டு. அண்ணாந்தே பார்க்கல அளவு உயரமாக இருக்குது. ஆனால் கூடுதலாக இங்கெல்லாம் பாருங்கள் எல்லாருமே ஹெல்மெட் போடினோம். இந்த லாவஸ்ன்னு சொல்கிறதாங்க கம்போடியா பொறுத்தமட்டில் இருக்கிற சனத்தொகை வந்து ஏதோ 50 லட்சமோ ஏதோ ஒன்று தான் சொன்னவேன். அது என்ன மாதிரி இடம் தான் தெரியல எனக்கு. 2023ஆம் ஆண்டு ஏதோ ஒன்று ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு போட்டிருக்கணும். இங்கெல்லாம் அந்த நியூ இயரெல்லாம் கொஞ்சம் பெருசாக கொண்டாடிக்கணும் போல இருக்குது. அதோட நான் கண்ட லாவோஸில் கண்ட உண்மை என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு விஷயத்தை சரி ஒரு டூரிஸ்ட் பிளேஸில் இப்படியெல்லாம் இருக்குது, இந்த கேம் எல்லாம் இருக்குது, சரி இப்படியெல்லாம் செய்யலாம் அப்படின்ற ஒரு போடுற வீடியோ யாருமே பார்க்குறீங்க இல்லை. ஆனால் அவன் லைஃப் ஸ்டைல் அவையில் என்ன செய்யணுமன்றது தான் நிறைய பேர் பார்க்குறீங்க. ஆனால் ஒரு ட்ராவல் பண்ணி வீடியோ பார்க்குறது சின்ன படிகளுக்கு கூட அது பிடிக்காமல் போயிட்டோம் மாதிரி எனக்கு என்ன தோணுது. பார்ப்போம், எல்லாமே கடவுள் சித்தம். ஒன்று நாங்கள் மாறணும், இல்லாட்டிக்கு அவங்க மாறணும். இதில் நான் மாறுறதான் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு இடத்துல போய் கொண்டிருக்கேன். இதில் எல்லாம் பாருங்க சின்ன சின்ன கடையில் எல்லாம் வச்சுருக்கிறேன். நான் நினைக்கிறேன் இது வந்து ஹாஸ்பிட்டல். அதே தான். வாகனத்தில் விளத்துறனாலும் சரி, நடந்து விளத்துறனாலும் சரி கவனமாக இருக்கணும். அங்கங்கே சிக்னல் விழுந்தால் தான் நாங்கள் தப்பிக்கலாம் போல இருக்கு. அவ்வளோ வாகனம்டா சாமி. சாப்பா முடியலடா. கொண்ட நடுவில் தான் விட்டுட்டு நிற்கணும் போல இருக்கு. எவ்வளவு கஷ்டம். நில்லுங்கடா, ஏடா என்ன சாக்கொள்றீங்க? இந்த போங்கடா போங்க கம்போடியா. சத்தியமாக இந்த ரோட்டை க்ராஸ் பண்ணுறது தான் கஷ்டமான ஒரு விஷயம். இவரும் எப்படி இருக்குன்னு இதே மாதிரி ஒரு கட்டடம் மட்டும் கொழும்புலையும் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் நினைக்கிறேன் இந்த வலது பக்கத்தால் தான் ரயில்வே ஸ்டேஷன் போல இருக்குது. இல்லை பாருங்க போட்டிருக்கேன். நான் பெரு சவுண்டே காணலையே. இப்போ இதில் இருந்து ஒரு பாலம் ஒன்று காட்டினேன். சரி அந்த பாலத்தடிக்கு போவோம். ஏன் இப்படி எல்லாம் கொஞ்சம் இடங்களை மார்க் பண்ணி வச்சுட்டு போய் கொண்டிருக்கேன்டா. போகிற வழியில் ஏதாவது வித்தியாசமான கட்டடங்கள் இருந்தால் நான் உங்களுக்கு காட்டி கொண்டு போவோம்ட்டு தான். இந்த இடது பக்கத்தில் பாருங்கள் ஒரு கட்டடம் ஒன்று இருக்குது. கிட்டத்தட்ட இது இலங்கையில் இருக்கிற ஜனாதிபதி மாளிகை மாதிரியே இருக்குது. இதில் எல்லாம் பாருங்கள் ஃபுல்லாக கார்கள் தான். இங்கெல்லாம் குறுக்காலையெல்லாம் விட்டு விட பயமாக இருக்குது. ஏன்னாடா எல்லா சந்தியிலையும் போலீஸாக்கள் நிற்கிறோம் இந்த கம்போடியாவில். இந்த வாகனங்களெல்லாம் பாருங்களேன் சும்மா ஏதோ விளையாட்டு கார் எடுத்து விடுற மாதிரி இந்த லைன்லேயே எல்லாம் எடுத்து விட்டுருக்கான். இந்த கம்போடியான வெயில தாக்கு பிடிக்கவே கஷ்டம் போல் இருக்குது. இதில் வேறு நான் ஜக்கெட்டு க்ளோ எல்லாம் போட்டுட்டு ஓடினாண்டா சரி அம்மோ எல்லா பக்கத்தாலையும் வாகனம் ஓடுதுடா சாமி. இதில் முன்னுக்கு இருக்கிறது வந்து ஒலிம்பியா சிட்டி லீசிங் அண்ட் மால் அப்படின்னு போட்டிருக்கணும். அப்பா ஏற்கனவே அதோட இந்த பைக்குன்ற ஹீட் வந்து பயங்கர மோசமாக இருக்குது. இந்த மால் பிரம்மாண்டமான மாலாக இருக்கும் போல் இருக்குது. எங்களோட இலங்கையில் நேவி ஆக்கள் உடுப்பு எப்படி இருக்குமோ அப்படி தான் இங்கே போலீஸ் ஆக்கள் உடுப்பு. இப்போ திரும்பி போய் கொண்டிருக்கேன். இதில் பைக் கடை இருக்குது. அப்போ அதில் போய் சரி பைக்கிட்ட விலைகளை கேட்டு தெரிஞ்சு கொள்ளவொன்று தான் போய் கொண்டிருக்கேன். ஓகே, இந்த வலது பக்கத்தில் பாருங்கள் பைக்கள் இருக்குது. புது பைக்கெல்லாம் நிற்குது. இப்போ இதில் பாருங்கள் இந்த பைக்கின விலை கேட்டால் இது வந்து தாய்லாண்ட்லேருந்து வரதான். இதோட விலை வந்து $2,850 அப்படின்ற கிட்டத்தட்ட எங்களோட நாட்டு காசுக்கு பார்க்க போய்க்கலாம் 10 லட்சம் ரூபா. இது பாருங்கள். ஆனால் இதெல்லாம் சின்ன பைக் தான். ஆனால் இதில் எல்லாம் ஏபிஎஸ் மாடல் எல்லாமே இருக்குது. அதோட இது வந்து இந்த ஸ்கூட்டி மாதிரி இருக்குது தானே. இதெல்லாம் வந்து $2,250 அப்படின்ற விலை. அது கிட்டத்தட்ட ஒரு 9 லட்சத்துக்குள்ளே வருமானு நினைக்கிறேன். ஆனால் பைக்கெல்லாம் நெருப்பு விலையாக தான் இருக்குது. இதில் பாருங்கள் ஜமஹாண்ட பைக் இருக்குது. ஆனால் எங்களோட நாடு பரவாயில்ல போல இருக்குது இந்த பைக் விஷயத்தில் பார்க்கலாம். ஆனால் இப்போ இருக்கிற ஒரு கட்டத்தில் இதுதான் விலையாக இருக்குன்னு நினைக்கிறேன் கொரோனாவுக்கு பிறகு. ஆனால் இதில் எல்லாம் நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். இதில் பாருங்கள் விலையை போட்டிருக்கணும். ஆனால் இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் இங்கிலீஷ் என்னை விட கொஞ்சம் மட்டுன்னு தான் சொல்லலாம். இந்த பைக்கெல்லாம் பாருங்களேன் நல்லா இருக்குது.
நாங்கள் வந்து இங்கே விலைக்கு எடுத்து ஓடலாம் போல இருக்குது. ஆனால் டாக்குமெண்ட் செலவுலலாம் என்னென்னு பார்ப்போம்னு தெரியல. நான் நினைக்கிறேன் பாஸ்போர்ட்டை வச்சு காட்டி எடுக்கலாம் போல இருக்குது. இந்த பைக்கெல்லாம் ஜமா ஆண்டதா நல்லா இருக்குது. என்ன மாடல்ண்டா MS A சட்டன் ஏதோ ஒன்றெல்லாம் போட்டிருக்காங்க. பெரிய ஒரு பைக் கடை இது. இப்போ அந்த பைக் கடையில் விலைகளை விசாரிச்சுட்டு வலிக்கிட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னாண்டா அதோட இலங்கையை விட இந்த நாடும் சரி, அதே மாதிரி கம்போடியான்னு சொல்கிறேன் பாருங்க. தாய்லாண்டை வந்து கொஞ்சம் பெருமையாக தான் சொல்லணும். என்னென்னு பார்த்தீங்கன்னாண்டா அவங்க எல்லா விஷயங்களுமே செய்யணும், அவைகளுக்கண்டே தனித்துவமாக செய்யணும். உண்மையிலுமே எனக்கு இப்போ தான் அந்த தாய்லாண்டை பற்றி தெரியுது கொஞ்சம் கொஞ்சமாக. பாவிங்களா, இதிலெல்லாம் பாருங்கள் ஃபுல்லாகவே அப்படியே பைக் தான். R15 பைக்கெல்லாம் நிற்குது, டியூக்கெல்லாம் நிற்குது, இந்தியன் பைக்ஸ் ஃபுல்லாக நிற்குது இங்கே. என்னடாப்பா ஆளுக்கு ஆள் மறைக்கிறான். இங்கே தான் பைக்கெல்லாம் வேண்டலாம் போல் செகண்ட் மார்க்கெட்டில், அதாவது இந்தியாவில் வேண்டின மாதிரியே இங்கே வேண்டலாம் போல் இருக்குது. இதிலெல்லாம் பாருங்கள். இது தெரியாமல் போயிட்டு. ஆனால் இப்படியான இடங்கள்ல எல்லாம் பைக் ரெண்டு எடுக்கக்கூடாது, ஏன்னாடா அலுப்படிக்கிற சந்தர்ப்பம் இருக்குது. இந்த தொகுதி ஃபுல்லாகவே அப்படியே தான் இருக்குது. இந்த நான் ஓடுற மாதிரி பைக்கெல்லாம் புதுசாகவே வச்சுருக்கணும். எனக்கு அதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா R15 பைக்கில் விலையை கேட்கணும் அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. இருந்தாலும் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா அங்கே போனால் கட்டாயம் எடுங்க அப்படி இப்படின்ட்டு அலுப்படிக்கணும். ஐயோ இன்னும் எல்லா பக்கத்தாலையும் ஆக்கள் வரான். இந்த டவுனில் எல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்பீட் லிமிட் இருக்காது நினைக்கிறேன். 80 சும்மா சடனாக வருது இந்த பைக். இப்போ நான் போகிற ரோட்டை பார்க்க அப்படியே நாங்கள் காலி ரோட்டை, அதாவது கோல் பேஸ் அடிக்க போகிற மாதிரி இருக்குது பாருங்களேன். 2 பக்கம் அப்படியே கட்டடங்கள், இந்த வலது பக்கத்துல எல்லாம் சைனீஸ் என்ற பொருட்கள் தான் வச்சுருக்கிற போல இருக்குது. இதில் பாருங்கள் இந்த பைக்கில். ஆனால் இப்படியெல்லாம் நீங்கள் இளைஞர்கள் ட்ரை பண்ணலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பைக்கை இதாக்கிட்டு கூடுதலாக சீமெந்து பைக்கெல்லாம் ஏற்றி வைக்கலாம். யாராவது இப்போ அங்கங்கே சுற்றி கடைசியாக ரூம் இருக்கிற இடத்தடிக்க வந்துட்டேன். நான் தங்குற ரூம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நாங்கோல் வில்லேஜ் அப்படின்னு சொல்லிவிடும். அதில் வந்து கூடுதலாக ஃபாரினர்ஸ் தங்குவிடும். அதால் தான் அந்த ஹோட்டலே புக் பண்ணான். ஓகே, இப்போ நான் தங்கியிருக்கிற ஹோட்டல் அடிக்க வந்துட்டேன். இதுதான் பாருங்கள். ஓகே, மறக்காமல் எங்கே நிப்பாட்டினாலும் பூட்டை போட்டுரும். ஆனால் இது போடப்படுதுலையே, எப்படிடா போட்டிங்க? ஓகே, போட்டாச்சு. இவையெல்லாம் பாருங்கள் இந்த இதில் வேலை செய்கிறார்கள். ஹெல்மெட்டோட போயெல்லாம் ஒரு மாதிரி பார்ப்பாங்க. இதுதான் அந்த ஹோட்டல் பாருங்கள். ஒரு நாளைக்கு $7. குறிப்பாக இந்த சாப்பாடு அதுகள் எல்லாம் இருக்குது. அதே மாதிரி இந்த கேம்லாம் விளாடலாம். அது மாதிரி இந்த சாப்பாடு ஆர்டர் பண்ணி சாப்பிட்லாம். இதுதான் பாருங்கள். ஓகே, பாய். வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். எல்லாம் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். பாய். இதான் ரூமையும் காட்டிடுறேன்னு பாருங்கள்.